வணக்கம். அருள்முனைவர் ஐ.எஸ். அல்போன்ஸ். தேம்பாவணி 4. பாலம் ஆட்சி படலம். பாடல்கள் 1 முதல் 10. 1. வானடுத்தரசடைந்து வாழ கோனடுத்தனல் குணத்த சிரல வினடுத்த வீடுடைய விண்ணவர் தேனடுத்தலர் சிறுவர் கூட்டினார். பிற்காலத்தில் வானுலகம் சென்று அரசாட்சியம் அடைந்து என்றும் வாழத்தக்கவாறு அவ்வரசனுக்கடுத்த நல்ல குணத்தோடு பொருந்திய சிறப்புகளை எல்லாம் தேன் போன்று இன்பம் வளர்கின்ற சிறுவனாகிய சூசைக்கு விண்மீன்கள் அடுத்துள்ள வான்வீட்டை உறைவிடமாக கொண்ட வானவர் ஊட்டி வளர்த்தனர். 2. ஊட்டினார் அருள் முடியில் முப்பன சூட்டினார் அருள் சுடரும் பூனன ஊட்டினார் தவம் பொச்செங்கோலன காட்டினார் அறிவமைந்த காட்சியை. வானவர் சிறுவனுக்கு தெய்வ அருளை உணவாக ஊட்டினர். முடிக்கு ஒப்பாக அறத்தை ஊட்டினர். ஒளிரும் அணி போல தவத்தை ஊட்டினர். பொன்னாளாகிய செங்கோல் போல் அறிவோடு அமைந்த தெய்வ காட்சியை காட்டினர். 3. இளையவான் பிறை என வளம் துளம் வளைய மாசுர வயது மூன்றுளன் உளைய நூலவர் உற்ற காட்சியின் இளையவானறி நீதி சேர்த்தனர். சிறுவனு வானத்து இளம்புரை போல் வளர்ந்து உள்ளம் நெறிவிட்டு வளைந்து மாசுறாமல் 3 வயதே உள்ளவனாய் கல்வி நூலறிவுடையோர் வருந்தி கற்றடைந்த அறிவை பற்றியும் மிகுதியாக வானுலக ஞானம் அடைந்து சிறப்புட்டான். 4. அறிவுற்றாகையின் நலச் செந்தையடி செறிவுற்றாசையின் தெய்வம் ஏற்றிவன் நெறிவுற்றார் முதல் நிலத்து தாழ்ந்தனன் வரிதுற்றால் உடற்குயர்ந்த மாட்சியோன். வீணானதை விரும்பும் இயல்புள்ள உடலுக்கு மேலாக உயர்ந்ததென்ற மாட்சியுள்ள அச்சிறுவன் அறிவு விவரம் அடைந்தது முதற்கொண்டு தாமரை மலர் போன்ற தனது சிவந்த கைகளை தலைக்கு மேல் எழுப்பி உள்ளமும் உடலும் ஒரு வழியாய் சிறைய கொண்டு ஆசையோடு கடவுளை போற்றி வில்லன் தன்மை போல் வளைந்து ஒளி நிறைந்த தன் நெற்றி நிலத்தோடு பதிய தாழ்ந்து வணங்கினான். 5. இரவி காண்பரை கல்லவாய் மலர்ந்த அருவி மாண்புதி அறைந்து கும்பிட மருவி ஒங்கு செங்கரங்கள் மாலையில் பருதி பொய்க்குவி பதுமம் மாலுவி. அவன் கதிரவனை கண்ட தாமரை மலர் போல தன் வாயை திறந்து அருவி போல துதிகளை சொல்வான். அவன் கும்பிடவென்று கூடி உயர்த்திய சின்னர கைகள் மாலையில் கதிரவன் மறைந்து போகவும் புவியின் தாமரை மலரை ஒத்திருக்கும். 6. தூணிலாவு செஞ்சுடரும் மின்னலும் வான் உலாவுடு நடும் கழுங்கிய பாழ்நிலவையும் பார்த்து அதனை தேன் உலாவுரை செப்பி வாழ்த்துவான். தூய்மை நிலையுவ கதிரவனையும் விண்மீன்களையும் வானத்தில் உலாவும் விண்மீன்களின் நடுவே அமைந்துள்ள பால் போன்ற நிலாவையும் பார்த்து அவற்றையெல்லாம் படைத்த ஆண்டவனை தேனில் இனிமை பொருந்திய சொற்களை சொல்லி வாழ்த்துவான். 7. மூளைகள் அவன மலை முடிக்கு மேல் அலைகள் பாலன அருவி விஞ்சுவன் கலைகள் அவன கடலில் சிந்திய நிலைகள் மாதன நிலங்கள் தூங்குவான். மண்ணுலகத்தை போன்று நோக்கி மலைகள் முலைகளாகும் என்றும் அவற்றின் முடியாகிய சிகரத்திற்கு மேலிருந்து பாயும் அருவி அலை கொண்ட பால் என்றும் அப்பால் மிஞ்சி வெண்ணாடைகள் என்று சொல்லத்தக்க கடலில் சிந்திய நிலையுள்ள ஒரு பெண்ணை நிலமென ஒப்பிட்டு எழுச்சி கொள்வான். 8. சோலை வாயிரால் பொழித்த திறனும் மாலை வாய்மலர் வழித்த திறனும் ஆலை வாய்க்கழை அழித்த திறனும் நூலை ஐந்தன நுதலில் மூழ்குவான். சோலையில் தேனடைந்து சுட்டிய தேனும் மாலையினின்று மலர் வழிய விட்ட தேனும் ஆலையில் கரும்பு பிழிய தந்த சாராகிய தேனும் பற்றி நூலை ஆராய்ந்து நண்பர்கள் காண்பது போல் கருதி பார்த்து இன்பத்தில் மூழ்குவான். 9. நிழலில் வீதிகள் நீரில் சங்கிகள் பொழிலில் தோகைகள் கோவில் வண்டுகள் கடனை ஓதி துயில கண்டுவாள் உழவி வாழ்நல துயில் கொள்வாமரோ. நிழலில் எருமைகளும் நீரில் சங்குகளும் சோலையில் மயில்களும் பூவில் வண்டுகளும் வயலில் அன்னங்களும் துயில கண்டு இன்பமாய் வாடும் அக்குழந்தையினிடம் எல்லா நலங்களும் தங்கி துயில் கொள்வன ஆகும். 10.
குயில்கள் பாடலும் குழல் ஒப்போதினும் வயல்கள் பாடலும் மதுவும் பிள்ளைகள் வயல்கள் பாடலும் பாலன் கெட்டி ஏந்தியல்கள் பாடலும் இனிது எங்குமா. குயில்கள் பாடுவதையும் குழலுக்கு ஒப்பாக அன்னங்கள் வயலில் பாடுவதையும் மதுவை ஒன்ன கிளிகள் பேச்சுக்கள் போல் பாடுவதையும் அச்சிறுவன் கேட்டு அவற்றோடு ஏந்து அவற்றின் இயல்புகளை தான் பாடுதலும் இனிது நிகழ்ந்து கொண்டிருக்கும். நன்றி.